நம்ம பூமியில நடக்கிற மன்னிக்க முடியாத இயற்கை நிகழ்வுகள்ல ஒண்ணுதான் இந்த வால்கானோ. மக்மான்னு சொல்ற இந்த அடர்த்தியான தீக்குழம்புக்கு நடுவில் நீங்க விழுந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே உங்க உடம்பு எந்த தடயமும் இல்லாம காணாம போயிடும். ஸோ இது இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்போது ஏன் இதில் நம்மளோட குப்பைகளை எல்லாம் கொட்டாமல் இருக்கும்? இதுக்கு முன்னாடி யாராவது இதில் குப்பையை கொட்டியிருக்காங்களா? எப்படி நம்ம எல்லா குப்பையையும் இந்த எரிமலை கிட்ட டிரான்ஸ்போர்ட் மூலமாக கொண்டு வர முடியும்? இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரும்? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டார் கேலக்ஸி தமிழ். நம்ம குப்பைகளை எல்லாத்தையும் எரிமலைகளில் கொட்டினா என்ன நடக்கும்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்கர்கள் மட்டுமே ஆண்டுக்கு 254 மில்லியன் டன்ஸ் குப்பைகளை உருவாக்குறாங்க. ஸோ இவ்வளோ குப்பைகளை எரிமலையில் கொட்டினா என்ன ஆகும்? இது கேட்குறதுக்கு நல்ல ஐடியா மாதிரி தான் தோணும். ஆனால் இது அவ்வளவு ஈஸி கிடையாது. இந்த எரிமலைகள் எல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த குப்பைகள் எல்லாம் எரிக்க இயற்கையே உருவாக்குன ஒரு பர்ஃபெக்டான நெருப்பு தொட்டி மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையிலே இது ரொம்ப டேஞ்சரானது. அதோட அன்ஸ்டேபிளாக இருக்கும். இது கிட்ட போகிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த தடைகளை எல்லாம் ஒரு வழியாக சமாளித்து இந்த எரிமலை கிட்ட போகிறது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? இல்லை நம்ம குப்பைகளை எல்லாம் இந்த எரிமலைகளில் கொட்டினா இது நம்ம பூமியில் ஏதாவது ஆபத்தை ஏற்படுத்துமா? இந்த குப்பைகளை எரிமலைகளில் கொண்டு போயிட்டு கொட்டுறதுக்கான முயற்சியில் நம்ம சந்திக்கிற முதல் பிரச்சனை என்னன்னா, முதல்ல ஆக்டிவாக இருக்கிற எரிமலையை தேடி கண்டுபிடிக்கணும். இந்த உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா வெறும் 1500 எரிமலைகள் தான் ஆக்டிவாக இருக்குது. இதில் பெரும்பாலான எரிமலைகள் மனிதர்கள் வசிக்கிற இடத்துல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி தான் இருக்குது. அதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியும். அப்படின்னா ஆக்டிவாக இருக்கிற எரிமலை கிட்ட நம்ம குப்பைகளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கே ரொம்ப செலவாகும். அதோட அந்த எரிமலை கிட்ட போனதும் நம்ம குப்பையை கொட்டுறதுக்கு இது சரியான எரிமலையான கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம தேடிட்டு இருக்கிற எரிமலையை ஷீல்டு வால்கானோன்னு சொல்லுவாங்க. ஷீல்டு வால்கானோனா வேற ஒன்றும் இல்லை, எரிமலையை சுற்றி பாதுகாப்பான கவசம் மாதிரி இருக்கணும். ஸோ இதில் இருக்கிற தீக்குழம்பு மெதுவாக தான் வெடிச்சிட்டு வெளியே வரும். துரதிர்ஷ்டவசமாக இந்த மாதிரி எரிமலைகளை நீங்கள் காமனாக பார்க்க முடியாது. ஸ்ட்ராட்டோவால்கானோஸ்னு அழைக்கப்படுற ரொம்ப ஆக்ரோஷமான எரிமலைகளை தான் நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க. இந்த ஸ்ட்ராட்டோவால்கானோஸில் இருக்கிற சூடான கேஸ்லையும் தீக்குழம்புலையும் ப்ரெஷர் உருவாகும் போது இந்த எரிமலை ரொம்ப மோசமாக வெடிக்கும். ஸோ இந்த குப்பைகளை எல்லாம் கொட்டுறதுக்கு ஏற்ற ஒரு சேஃபான இடமா இது இருக்காது. சரி, இப்போ ஒரு வழியாக இந்த பாதுகாப்பான ஷீல்டு வால்கானோவை கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம குப்பைகள் எல்லாம் அங்கே கொண்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த எரிமலையில் கொட்டுறது நிஜமாவே ஒரு நல்ல யோசனை தானா? இந்த குப்பைகள் எல்லாம் எடுத்துட்டு எரிமலை கிட்ட நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போவீங்களா? உங்களால் இந்த வேலையை செய்ய முடியுமா? இந்த எரிமலையை சுற்றி ஃபுல்லாக பாய்சனஸ் கேஸஸ் தான் இருக்கும். அதோட தீக்குழம்பும் பாறைகளும் வெடித்து செதறும். இப்படி இருக்கும்போது நீங்க குப்பைகளை வீச தொடங்கினதும் நிலைமை இன்னும் மோசமாகிடும். 2002 எத்தியோப்பிய ஆராய்ச்சியாளர்கள் குழு 30 கிலோ வெயிட் இருக்கிற ஒரு குப்பை பைய எரிமலைக்குள்ள வீசினாங்க. அவங்க அந்த குப்பையை வீசினதும் அந்த எரிமலை வெடிக்க தொடங்கிடுச்சு. இந்த தீக்குழம்பு எல்லாம் ஸ்டேபிளா இல்லாம நிலையற்றதா இருக்கும். ஒருவேளை நீங்க எரிமலையோட மேற்பரப்புல கோல்டா இருக்கிற குப்பையை வீசினீங்கன்னா அதுல இருக்கிற ப்ரெஷரும் அதோட ஆசிட் நீர் ஆவியும் ஒன்று சேர்ந்து செயின் ரியாக்ஷன் மாதிரி எரிமலையை திரும்ப திரும்ப வெடிக்க ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படின்னா ஒரு நாட்டோட மொத்த குப்பையையும் இதில் நீங்கள் வீசினா எவ்வளோ பெருசாக வெடிக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு தடவை ஹவாயில் இருக்கிற எரிமலையில் பாறைகள் விழுந்ததும் அதில் இருக்கிற தீக்குழம்பு 85 மீட்டர் உயரம் வரைக்கும் வெடித்து செதறிச்சு. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை உங்க குப்பைகளை எல்லாம் பாதுகாப்பான எரிமலைக்குள்ள கொட்டினாலும் எரியும் போது அதிலிருந்து வர ஏர் பொல்யூஷனை பத்தி யோசிச்சு பாருங்க. அது கூட குப்பையில் இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே இந்த எரிமலை குழம்புல கம்ப்ளீட்டா உடைஞ்சு போகாது. அப்படின்னா எரிமலை வெடிக்கும் போது அதில் இருக்கிற மிச்ச மீதி குப்பையெல்லாம் ஒன்று சேர்ந்து எரிமலையை சுற்றி இருக்கிற நிலப்பரப்போட கலந்துரும். அதனால எரிமலை சுற்றி இருக்கிற நிலப்பரப்பு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பொல்யூஷன் ஆகிடும். ஒருவேளை நம்ம நியூக்ளியர் வேஸ்ட் எல்லாத்தையும் இதில் போட்டு எரிச்சா என்ன ஆகும்? கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்காது. எல்லா குப்பைகளையும் கொண்டு வந்து இந்த எரிமலைகளில் கொட்டும் போது இதிலிருந்து அதிகமான அளவு கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகும். இது நம்ம சுற்றுச்சூழலில் பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிடும். ஸோ இதெல்லாம் வச்சு மொத்தமாக பார்க்கும்போது எரிமலையில் குப்பைகளை கொட்டுறது கண்டிப்பாக ஒரு நல்ல யோசனை கிடையாது. பிணங்களை எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த இன்சினரேட்டர் மாதிரி ஏன் நம்ம இந்த குப்பைகளை எல்லாம் ஒரு இடத்துல வச்சு மொத்தமாக எரிக்கக்கூடாது? இல்லை அதுக்கு பதிலாக இந்த குப்பைகள் எல்லாம் ராக்கெட் மூலமாக விண்வெளிக்கு அனுப்பிடலாமா? ஒருவேளை குப்பைகள் எல்லாம் ஸ்பேஸ்க்கு அனுப்புனா ஏதாவது ஆபத்து வருமா?
இதை பற்றி இன்னும் நிறைய தகவல்களோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.